ஹலோ, என் பேர் ஸ்ரீவித்யா. எங்கள் அம்மா புவனேஸ்வரி. நாங்கள் அடிக்கடி ஐஸ்வர்யா சாரீஸில் தான் ஷாப் பண்ணுறோம். அண்ட் எவ்ரி டைம் வி ஆர் ஸோ இம்ப்ரெஸ்ட் வித் த கலெக்ஷன்ஸ். இட்ஸ் ஸோ யூனிக். ஒரு பீஸ் மாதிரி இன்னொரு பீஸ் பார்க்க முடியாது. இப்போ கூட நாங்கள் வேறு ஏதோ சாரீ வாங்கிட்டு இன்னொரு ஒரு சாரியை சும்மா டிஸ்பிளேல போட்டிருந்தாங்க, அது அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஆல்சோ பிக்ட் அப் அ சாரி. And every time I wear an Aishwarya saree, I get a lot of compliments from everybody. எங்கே வாங்கினேன், என்ன எல்லாம் சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. Collections also very beautiful, color combinations, and most importantly the staff. இப்போ கூட மீனான்றவங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. வெரி பொலைட் அண்ட் வெரி courteous and ரொம்ப அவங்க கஸ்டமர்ஸ் வந்து அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஐஸ்வர்யா சாரீஸ். இன்னும் மேலே மேலே நீங்கள் புது புது டிசைன்ஸை கொண்டு வரலாம், நாங்கள் வந்து வாங்கிட்டே இருக்கோம்.